ப்ரோகாஸ்டினேஷன்னா என்ன? இந்த வேர்ட் இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு எல்லாரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னா எல்லாரும் லேசினஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ப்ரோகாஸ்டினேஷன் ஆக்சுவலாக லேசினஸ் கிடையாது. நீங்கள் என்ன கோல் பண்ணணுங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. பட் அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில, அதுக்கு என்னால் எஃபோர்ட்ஸ் போட முடியல, அதுக்கு நான் எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னா அதுதான் ப்ரோகாஸ்டினேஷன். நீங்கள் ப்ரோகாஸ்டினேட் பண்ணுறதுனால உங்களோட கோலை நோக்கி வேறு யாருமே போக மாட்டாங்க, நீங்கள் தான் போயாகணும். ஸோ இந்த ப்ரோகாஸ்டினேஷனை பீட் பண்ணுறதுக்கு ஆன்டி ப்ரோகாஸ்டினேஷன் டயட் அப்படின்னு ஒன்று ஃபாலோ பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எது ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி அதை ஒரு நாள் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளும் உங்களோட கோலுக்காக நீங்கள் 1% இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும், அந்த ப்ரோகாஸ்டினேஷனை நீங்கள் பீட் பண்ணிடலாம். ஸோ ப்ரோகாஸ்டினேஷனை பீட் பண்ணுறது தான் உங்கள் கோலை நோக்கி போகிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஃபார் ஷூர்.